இந்த ஒபிசிட்டியில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு நோயை பற்றி சொல்லணும். பிக் விக்கியான் சிண்ட்ரோம்னு சொல்லுவார்கள். இதை வந்து ஹைப்போ வென்டிலேஷன் ஒபிசிட்டி ஹைப்போ வென்டிலேஷன் சிண்ட்ரோம் என்று சொல்லுவார்கள். இவர்களுக்கு என்னன்னாக்கா, ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனுடைய அளவு குறைவு ஏற்படுறதுனால அவங்களுக்கு வந்து எப்பொழுதும் ஒரு மூச்சு இறப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சின்ன ஆக்ஷனான ஒரு சின்ன குறுநடை நடந்தால் கூட அவளால் மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன காரணம்? ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனுடைய அளவு அதிகமாக இருக்குது, ஆக்சிஜனோட அளவு மிக குறைவாக இருக்கிறது, ஆனால் கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாக இருக்கிறது. இதான் ஹைப்போ வென்டிலேஷன் என்று சொல்லுவார்கள். இதனால வந்து நான் முன்னாடி சொன்ன இந்த ஹைப்பர் டென்ஷன், அப்புறம் வந்து இருதய நோய்கள் எல்லாம் வருவதற்கு இதுதான் ஒரு காரணமாக இருக்குது. இதுலேயே தான் அந்த ஸ்லீப் அப்னியா அப்படின்றது நம்ம இடையில நம்ம குரட்டை சத்தம் எல்லாம் வருது. குரட்டை வருவதற்கு இந்த ஒபிசிட்டி ஒரு முக்கியமான காரணம். குரட்டைனால என்ன பிரச்சனைனா, ஒருவர் வந்து ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது சில வினாடிகள் அல்லது மணித்துளிகள் வந்து அவர்கள் வந்து மூச்சானது நின்று போயிருக்கும். அப்படி மூச்சு நின்று போயிருக்கும்போது அவருக்கான ஆக்சிஜன் எடுக்கிற அளவு வந்து மிக குறைவாக இருக்கும். அதனால பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு ஹைப்பர் டென்ஷன், அதாவது நுரையீரலில் வந்து ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பல்வேறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு. ஸோ இந்த நமக்கு உடலுக்கு வந்து இது வந்து நம்ம காஸ்மெட்டிக்காக நினைக்கக்கூடாது. அதாவது உடல் வந்து ரொம்ப பருமனாக இருக்குது, அதை நம்ம எப்படியாவது சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சில பேர் வந்து பெரும்பாலும் வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்பாக மருத்துவர்களை பார்ப்பாங்க. ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒபிசிட்டி வந்து அவர் திருமணத்துக்கு வந்து ஒரு காஸ்மெட்டிக்காக, அதாவது வந்து அழகு சார்ந்த ஒரு விஷயமா பார்க்கணும். அழகு சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, இந்த ஒபிசிட்டினால பல்வேறு நோய்கள் நமக்கு வருவதனால இந்த ஒபிசிட்டியை ஒரு நல்ல தெரிந்து கொண்டு ஒபிசிட்டி ஆரம்பத்திலேயே தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுப்பது ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும்.